உங்களுக்கு காலை எந்திரிச்ச உடனே அச்சுன்னு தும்மல் வருதா, இல்லை நடுராத்திரியில் 4 மணிக்கு முழிப்பு வந்து தும்மிக்கிட்டே இருக்கீங்களா? உங்களுக்கான காணொலி தான் இது. சாந்தம் ஹோமியோபதி மருத்துவமனையிலிருந்து டாக்டர் பூவேந்தன். இந்த கண்டிஷனுக்கு பேர் அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து காலையில் எந்திரிச்ச உடனே தும்மல் வரும், முகத்தை கழுவுன ஒரு சிலருக்கு தும்மல் வரும், பாத்ரூம் போயிட்டு காலை நினச்ச உடனே தும்மல் வரும், ஒரு சிலருக்கு 2 மணி 3 மணிக்கு முழிப்பு வந்து யூரின் போகிறாங்கன்னா அந்த டைம் எந்திரிச்ச உடனே தும்மல் வரும், ஒரு சிலருக்கு பாத்ரூம் போயிட்டு கால் நினச்ச உடனே தும்மல் வந்துடும், ஒரு சிலருக்கு சென்ட் ஸ்மெல் ஒத்துக்காது, சென்ட் ஸ்மெல்லு, ஸ்ட்ராங் ஸ்மெல், நல்ல ஸ்மெல்லாக இருந்தாலும் சரி கெட்ட ஸ்மெல்லாக இருந்தாலும் சரி உடனே அச்சுன்னு ஒரு 100 தும்மல், ஒரு தும்மல் 2 தும்மல்ல 100 தும்மல் போடுவாங்க. அவங்க இப்போ பட்டவங்களும் நான் எல்லா டெஸ்ட்டும் பண்ணியிருப்பாங்க. ஒரு டாக்டரை பார்ப்பாங்க, கர்ப்பம்பூச்சி டெஸ்ட்டு, காட்டன் டெஸ்ட்டு, தலையணை டெஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் கர்ப்பம்பூச்சி இருக்கக்கூடாது, காட்டன் யூஸ் பண்ணக்கூடாது, சாப்பாட்டில் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்ன தான் நீங்கள் அவாய்ட் பண்ணாலும் இது சரியாகாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த வைரஸ்னாலும் வரதில்லை. காமன் கோல்டுக்கும் அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கு இதுதான் வித்தியாசம். காமன் கோல்டு இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ்னாலேயோ இல்லை வேறு ஏதோ வைரஸ்னாலையும் வரும், அதுக்கு ஒரு காரணி இருக்கும். பட் ஆனால் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் வந்து உங்களோட இம்யூன் ரெஸ்பான்ஸ் வந்து ஒரு சின்ன தும்மலுக்கோ ஒரு சின்ன கோல்ட்னஸுக்கோ உங்களை பாடி ட்ரிகர் பண்ணி தும்ப வச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் முக்கியமான காரணம் என்னென்னா, ஏசி ஒழுங்காக யூஸ் பண்ணுறதில்ல, டஸ்ட் எக்ஸ்போஷர், ஏர் பொல்யூஷன். சென்னையில் இருந்தீங்கன்னா ஏர் பொல்யூஷன் நிறைய பேர் சொல்லிப்பாங்க, சென்னையில் இருந்தாலும் தும்மல் வருது, நான் கிராமத்துக்கு ஊருக்கு போயிட்டு வரேன், அங்கே தும்மல் இல்லைன்னுவாங்க. இந்த ஏசியை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். அந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்கிறவங்க ஏசி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி பயன்படுத்தணுங்கிறத சொல்கிறேன். 26-27 டிகிரியில் வச்சுட்டு நிம்மதியாக தூங்கணும். நான் ஏசியும் போடுவேன் ஃபேனும் போடுவேன்னா கஷ்டம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் இதான் பண்ணுறாங்க. நிறைய பேர் ஏசியை வந்து ஆரம்பத்தில் போட்டுருவாங்க, நைட் 10 மணி பெட்ரூம் போனாங்கன்னா ஒரு 11 மணி 12 மணியும் ஓடும், 12 மணி ஆஃப் பண்ணுவாங்க. அப்போது ஒரு 4 பேர் ஒரு பெட்ரூமில் தூங்குறாங்க அப்படின்னா ஏசி ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம பாடி வந்து ஹீட் எமிட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ ஒரு 25 டிகிரியில் தூங்குறாங்க ஒரு 12 மணிக்குன்னா டிகிரி ரூம் டெம்பரேச்சர் ஏறிக்கிட்டே இருக்கும். அது பேர் ஏர் கூலர் இல்லை, ஏசினாலே ஏர் கூலர் நினச்சிட்டு இருக்காங்க. ஏர் கண்டிஷனர். ஏர் கண்டிஷனர்னா ஒரு காற்றை ஒரே கண்டிஷனில் ஒரே சீராக வச்சுக்கிறதுக்கான ஒரு மிஷின் தான் அது, ஏர் கூலர் கிடையாது. அப்போது ஏர் கண்டிஷனராக யூஸ் பண்ணணும் ஒரே சீராக. இப்போ நைட்டு ஒரு 10 மணிக்கு ஏசியை போட்டாச்சுன்னா ஈவினிங் 6 மணிக்கு தான் ஆஃப் பண்ணணும். 27-28 வச்சுட்டு அமைதியாக விட்டுறணும். ஒரு சிலர் ஏசியை போட்டுட்டு அப்புறமா ஒரு 12 மணிக்கு ஃபேனை போட்டு விட்ருவாங்க. ஆனால் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிடும், ரூம் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிடும். அப்போது அவங்களுக்கு காலை எந்திக்கும் போது அந்த வார்ம்த் தாங்க முடியாமல் கூட தும்முறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நார்மலாக என்ன சொல்யூஷன் சொல்லுவாங்க அப்படின்னா, சலைன் நேசல் இரிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்கில் வந்து நார்மல் சலைனை போட்டு க்ளீன் பண்ணுறது. ஜலநீதி அப்படிங்கிற ஒரு ஒரு குப்பி ஒன்று பார்த்துருப்பீங்க, இந்த மூக்கில் விட்டு இந்த மூக்கில் தண்ணி எடுக்கிறது. இந்த ப்ராசஸ் பண்ணால் அப்போதைக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஹோமியோபதியில் இது அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கு சஃபனோரியா ஒஃபிசினாலிஸ் அப்படின்னு ஒரு சூப்பரான மெடிசின்ஸ் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து மூக்கு, இந்த ஹோமியோபதி லிட்ரேச்சரில் மெட்ரோமெடிக்காவில் சஃபனோரியா ஒஃபிசினாலிஸ் அப்படின்ற ஒரு மருந்தில் இந்த மூக்கு ஓடுறதே அப்படியே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் இருக்குது. அது போக கோல்டு கிளைமேட்டில் அதிகமாச்சுன்னா மருந்து மாறும், விண்டரில் அதிகமாச்சுன்னா மருந்து மாறும், சம்மரில் தான் இந்த பிரச்சனை இருக்குன்னா மருந்து மாறும். அமோனியம் காஸ்டிகம், மல்லியம் சிப்பா இது போன்ற மருந்துகள் இருக்குது. உங்கள் அருகாமையில் இருக்க ஹோமியோ டாக்டரை பாருங்கள். அலர்ஜிக் ரைனைட்டிஸை கம்ப்ளீட்டாக ஹோமியோ மெடிசனில் கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும். சிம்பிளான பிளட் டெஸ்ட் ஐஜிஏ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப எலிவேட்டடாக இருக்கும். செட்டிசின் மாத்திரை கொடுப்பாங்க, மாண்டிலுகாஸ் எல்சி கொடுப்பாங்க, எல்லாமே ஒரே காம்பினேஷன் ஆன்டிஹிஸ்டமின்ஸ் தான். இது போட்டிங்கன்னா போடும்போது நல்லாயிருக்கும். ஆனால் எக்காலத்துலேயும் உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக இது போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்தில் இந்த மாத்திரை நிற்பாட்டவே முடியாது, அடிக்ட் ஆகிடுவீங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா இந்த மாத்திரை போட்டாலுமே கேட்காது, அந்த நிலைமைக்கு போயிடுவீங்க. ஸோ அந்த நிலைமைக்கு போகாமல் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே ஒரு ஹோமியோ டாக்டரை பார்த்து இது அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கு அட்டோபின்னு சொல்லுவாங்க. இது வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ், உங்களுடைய பாடியோட இம்யூன் சிஸ்டம் வந்து ஒரு அலர்ஜன், ஒரு டஸ்ட்டோ கோல்டு வெதரோ இதுக்கு ரியாக்ட் பண்ணுறது தான் அது அலர்ஜிக் ரைனைட்டிஸ். ஹோமியோபதியில் மெடிசன் சாப்பிடுங்க, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் வந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடலாம். தேங்க்யூ.